எமது தேசிய தொலைக்காட்சி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று எமது மொரிஷியஸ் தேசிய தொலைக்காட்சியில் இன்ப ஒலி எனும் சிறப்பு நிகழ்ச்சியை காண்கிறீர்கள். தீபாவளி திருவிழாவினை முன்னிட்டு என் கண்ணம்மா இசை குழுவும் போபாசல் ரோஸில் நகராண்மை கழகமும் இணைந்து ரோஸில் எனும் இடத்தில் தீபாவளி கலை நிகழ்ச்சியை நடத்தினர். அந்நிகழ்ச்சியில் உள்ள சில காட்சிகளை எமது இன்றைய இன்ப ஒலி என்னும் நிகழ்ச்சியில் அளிப்போம். இந்நிகழ்ச்சியில் ஆடல்கள், பாடல்கள் ஆகியவற்றை காணலாம். முதலாக திரு செந்தில் அருணாச்சலம் உடைய 2 மாணவிகளால் ஆடும் ஓர் ஆட்டத்தை பார்க்கலாம். இந்நிகழ்ச்சியில் எமது தேசிய லிட்டில் சாம்ப் கார்த்திக் ராமாஞ்சலு பாடும் ஓர் இனிய பாடலை பாடியுள்ளார். இதன் காட்சியை எமது இன்றைய இன்ப ஒலி நிகழ்ச்சியில் பார்ப்போம். Bientôt vous tapez la main ensemble, allez. Encourage la team en mélange ce soir, allez ensemble.
பைட்டா காதல் இருக்கு நீயோ விட்டு விட்டா பைட்டு பண்ணா ஏறும் இருக்கு டெரா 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 பைட்டா காதல் இருக்கு நீயோ விட்டு விட்டா பைட்டு பண்ணா ஏறும் இருக்கு இன்ஸ்டாகிராமத்துல பாடி வாழலாம் நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம் நானும் நீ சேரும் போது தாறு மாறுதான் ஃபேஸ்புக்கில் பிச்சு கீழும் லைக் ஷேர் தான் Let's take a selfie pull give me a selfie pull give me a Let's take a selfie pull give me a selfie pull give me a Let's take a selfie pull selfie pull selfie pull selfie pull போட்டோஷாப் பண்ணாமல ஃபில்டர் ஒண்ணும் போடாமல உன் முகத்தை பார்க்கும்போது நெஞ்சம் அழுது அக்கச்சி ஐஸும் இல்ல அல்வாவும் இல்ல உன் பேர் சொன்னா நாக்கெல்லாம் தித்துக்குது விரலுக்கு பசி எடுத்து உயிர் துடிக்க உள்ள நகை வச்சு ஒன்ன கொஞ்சம் அது கடிக்க மொத்தத்துக்கு பசி எடுத்து ஆட்டம் பிடிக்க முட்டை ஒண்ணு தாய நானும் பாட்டம் பிடிக்க Let's take a selfie புள்ள give me a selfie புள்ள give me a Let's take a selfie புள்ள give me a selfie புள்ள give me a காலையில காதல் சொல்லி மதியானம் தாலி கட்டி சாயங்காலத்தே நிலவு புனவரியா வேகத்துல சாக்லேட்னா வேகத்துல ராக்கெட்னா நிலவுல டெண்டடிப்போம் Are you ready-யா? அட ராக்கெட் ஒண்ணா நீயோ ரெண்ட் பண்ணா அந்த ஜூபிட்டரில் 3 மொத்தம் 63 அந்த நிலவுல எல்லாம் இங்க தேவையில்லை உன் கண் ரெண்டும் போதாதா மாடிக்குள்ள டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு நீயோ விட்டு விட்டா பைட்டு பண்ணா ஏறும் இருக்கு டெரா டெர டெரா பைட்டா காதல் இருக்கு நீயோ விட்டு விட்டா பைட்டு பண்ணா ஏறும் இருக்கு இன்ஸ்டாகிராமத்துல பாடி வாழலாம் நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம் நானும் நீயும் சேரும் போது தாறு மாறுதா ஃபேஸ்புக்கில் பிச்சு கேட்கும் லைக் ஷேர் தான் Let's take a selfie புள்ள give me a selfie புள்ள give me a Let's take a selfie புள்ள give me a selfie புள்ள give me a Let's take a selfie புள்ள selfie புள்ள selfie புள்ள selfie புள்ள give me a அடுத்தபடியாக செல்வி ஐஷ்னி தீர்மானி பாடும் பாட்டின் காட்சியை வழங்குவோம். சிரிக்கி மக உசுர உனக்கு கொடுத்த அந்த முரத்து பயணம் வருவானே
அந்த சிரிக்கு மக உசுறு உனக்கு கொடுத்த அந்த முரத்து பயணம் வருவானே சுத்த சுத்த நதியில தாஜ்மஹால் குடியிட வேண்டும் மாமாயா வரும் வர கொடு கொடியாவும் மெலகட்டி மாமாயா அட நீ எங்கே பூச்சோடும் மான் எங்கே தாலி கட்டி கழுத்து அறுக்கிறேன் என்ன சிரிக்கி மக உசுறு உனக்கு கொடுத்த அந்த முரத்து பயணம் வருவானே சீனி வாங்கி தந்த சொந்த சீனி தருவானே சீனி வாங்கி தந்த சொந்த சீனி தருவானே சுத்த சுத்த நனையது தாஜ்மஹால் குடியிட வேண்டும் மாமாயா இது வரும் வர கொடு கொடையாவும் மெலகட்டி மாமாயா அட நீ எங்கே நுழைஞ்சிருக்கும் தில்லான ஒரு செங்கம் நான் பார்த்து புட்டா கடலும் கூட நீராவியா பொங்கும் என் பேட்டைக்கு தான் கடவி வந்த பெணி குடிச்ச சிங்கம் என் பெண்ணில் பட்டா உரலும் கூட நங்கூரமா முங்கும் ஆழக்கடலோரம் விளையாடும் ஆளுடா ஆள பார்த்தாலே இடவோடும் வேலடா ஓரடிச்சா சண்டை போட ஊருக்காரண்டா இங்க பிறந்ததால நானும் கொஞ்சம் கோபக்காரண்டா வாலே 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 லே லே லம்மா போலே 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 Sing and dance. It's sing and dance. Let's sing and dance. Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
எட்டாம் நாளா வேண்டும் வேண்டும் வீக்லி ஒரு வேலண்டைன்ஸ் டே Sing and dance. Let's sing and dance. Let's sing and dance. Let's sing and dance. Let's sing and dance. கோடி கனவு கண்ணிலை போய் போடும் கடையில் வந்து உடையாய் போகும் காதலும் கடலே தான் கரைவதும் நொறுநிலைவா கோடி கனவு கண்ணிலை போய் போடும் கடையில் வந்து உடையாய் போகும் காதலும் கடலே தான் கரைவதும் நொறுநிலைவா
அன்பர்களே, பாடல்களை தொடர்ந்து வருவது ஓர் ஆட்டம் என்பது ஹிந்து மகாஜன சங்கம் இளைஞர் கூட்டத்தில் உள்ள சில பெண்மணிகளால் ஆடும் ஓர் கவர்ச்சியான ஆட்டத்தை காண்பீர்கள். I know you want it more. Wow, that body takali. When you balance it, I'm a style out of Mona, Gucci Cabana, style Gucci, booty. Oh no. Shake, baby, shake. Move, baby, move. Yes, I. தேசிய தொலைக்காட்சி அன்பர்களே, எமது இன்ப ஒலி நிகழ்ச்சி இங்கு முடிவு பெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் தீபாவளி திருவிழாவினை முன்னிட்டு சிறப்பு கலை நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருந்தோம். உங்கள் அனைவருக்கும் எமது உள்ளங்கனிந்த நன்றி, வணக்கம்.